புருஷன் என்ன செஞ்சாலும் அவனை கூடையில வச்சு செமந்துட்டு போனான். அவன் வந்து வீட்டுக்கு போனாலும் செமந்துட்டு போனான். அவதான் பொம்பளை, அவதான் பத்தினி. இப்படியே சொல்லி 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 எங்க மூளைக்குள்ள பதிய வச்சிடுறாங்க. என்னைக்காவது நாங்க எங்க சந்தோஷத்துக்காக வாழணும்னு ஆசைப்படுறோம்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு ஒரு பட்டம் கட்டி உட்கார வச்சிடுறாங்க. இப்ப நாங்க மனுஷங்க கிடையாது, எங்களுக்கு உணர்வுகள் கிடையாதா, உணர்ச்சிகள் கிடையாதா? ஆம்பளைகளுக்கு மட்டும் தான் எல்லாமே இருக்குமான்னு நான் கேக்குறேன். அவங்களுக்கு ஒரு செக்ஸுவல் ஆசை இருக்கிற மாதிரி எனக்கு இருக்காதா? எனக்கு என் புருஷன் என்கிட்ட பல்ல கடிச்சு சிரிச்சு பேசணும்னு ஆசை இருக்காதா? மனசு விட்டு பேசணும் ஆசை. அடி மிதி உத கடிச்சு வச்சா கூட ஏதாவது உன் புருஷன் கடிச்சுட்டான்னு வெளியில 4 பேருக்கு சொல்லிடாத. நாங்க பாட்டு பாடக்கூடாது, ஆடக்கூடாது, சிரிக்க கூடாது, ஓடக்கூடாது. உங்களுக்கு கௌரவ குறைச்சல். அப்ப உங்க கௌரவம் பாக்குறீங்களே, எங்களுக்குன்னு சின்ன சின்ன ஆசைகள் இருக்குன்னு யாராவது பாக்குறீங்களா? நாங்களுக்கு பிடிச்சா காதல், எங்களுக்கு பிடிக்கலன்னா காதல் கிடையாதான்னு கேக்குறேன். இல்ல உங்களுக்கு பிடிச்சி என்னைய வந்து காதல்னு சொல்ற, கொஞ்ச நாள் உன் கேரக்டர் சரியில்லை, இல்ல உன்னை பிடிக்கவே இல்ல, அதை சொல்றதுக்கும் சொல்லாததுக்கு எனக்கு உரிமை இருக்கு. உன்னை பிடிக்கல இல்ல உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்றதுக்கு எனக்கு உடனே நீ ஆசிட் ஊட்டி என்னை கொன்னுற. அதனால உனக்கு என்ன கிடைக்க போகுது?